ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஜெயம் இன்டர்லாக்கிங் பிரிக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் 2 நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அங்கே போய் நம்ம எப்படி செய்கிறாங்க, என்ன ஏது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒர்க் எங்கே நடந்துகிட்ருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோயிலூர் மணலூர்பேட்டை ரோட் செல்லும் பைபாஸ் சாலையில் ஆனந்த ப்ராப்பர்ட்டிஸ் இந்த மனையில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயம் இன்டர்லாக்கிங் பிரிக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. வாங்க பார்ப்போம். ஒர்க் பார்த்தீங்கன்னா 2வது நாள் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. நம்ம வியூவர்ஸ் கேட்டிருந்தாரு, இன்டர்லாக் பிரிக்கை எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாரு. நமக்கு எந்த அளவு கல் வேணுமோ டேப்பால் அளந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கேப் விடு, இன்னொரு கேப் விடு. விடு, போதும் விடு. அப்புறம் வேற என்ன ஒரு வாட்டி ரெண்டாவது நாள் பார்த்துருப்பீங்க. இப்போ 3ஆம் நாளுக்கு வந்து ஒர்க் இன்றைக்கி வந்திருக்கோம். ஏன்னா எல்லாம் தீபாவளி மழை எல்லாம் வந்து அதனால் வந்து இதுவாக இருக்குது. இப்போ 3ஆம் நாள் வந்திருக்கோம். அன்றைக்கி பார்த்துருப்பீங்க எல்லாத்தையும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்கி ஒர்க்கில் வந்து எல்லாமே முடிஞ்சிடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள், மொத்தத்தில் வந்து 4 நாள் வந்து 7 மட்டம் முடிஞ்சிச்சு. மொத்தமே பார்த்தீங்கன்னா 3 ஆள் தான், 2 மேஸ்திரியே ஒரு ஆள் தான். வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, இதுமாரி மழை பெய்கிறப்ப வந்து இந்த உள்ளேருந்து இப்படி தண்ணி வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து தண்ணி எப்படி இருந்தாலும் வரதான் செய்யும். அது என்ன பண்ணணும்னா வெளியே வந்து அரெஸ்ட் பண்ணணும். வெளியே வந்து 90% வந்து வெளியே பூசிட்டா வந்து நம்மளுக்கு நல்லா பெஸ்ட்டு. அதேமாரி நல்லா வந்து மேலே அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எப்படியா இருந்தாலும், இதே நீங்கள் செங்கல் கட்டினா கூட 2 பக்கம் இது 2 பக்கம் கட்டுறப்ப எப்படியா இருந்தாலும் தண்ணி ஒழுகுனா கூட உள்ளே வந்து அந்த ஓதம் தெரியும். அதனால் உங்களுக்கு வந்து மேலே வந்து நீங்கள் மெயின் வந்து அரெஸ்ட் பண்ணால் தான் வந்து தண்ணியோட வராது. நீங்கள் இன்டர்லாக்னால் பயப்பட தேவையில்லை. இது தண்ணி வருது, இன்டர்லாக்னால தண்ணி உள்ளே வருதுன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. எந்த இது கட்டினாலும் வந்து தண்ணி மேலே எந்த தண்ணின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு மசுருக்கான இருந்தால் கூட தண்ணி வந்து உள்ளே வரும். அதனால் வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணுறத பொறுத்து இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து நாங்களே வந்து சொந்தமாக வந்து இது வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்டோடு சேர்த்து பேசிக்கிறோம். அதாவது ஒரு ஸ்கொயர் பெட்டு வந்து 1400 ரூபா ஸ்கொயர் பெட்டு. அதாவது மொத்தமே வந்து நம்ம கரண்ட்டு போர் மட்டும் வந்து ஹவுஸ் ஓனர் கொடுக்கணும். மிச்சது எல்லாம் வந்து சாவி மட்டும் நாங்கள் கொடுத்துருவோம் மொத்தம். அப்படியே லேபர் வந்து கேட்டிங்கன்னா சதுரத்துக்கு வந்து 22,000 ரூபா மொத்தம் வந்து பண்ணி கொடுத்தா எல்லாத்தையும் க்ளீனாக முடிச்சு கொடுத்துருவோம். லேபர் மட்டும் மெட்டீரியல் உங்களுது, லேபர் மட்டும் 22,000 ரூபா சதுரத்துக்கு க்ளீனாக வந்து முடிச்சு கொடுத்து என்ன ஃபால்ட் இருந்தாலும் எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, இப்போ இந்த ஒரு கல்லை வந்து இப்படி கிராக் ஆயிடுச்சுன்னா இதை மட்டும் எடுத்துகிட்டு வேறு கல் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து அப்படிலாம் வைக்க முடியாது. இது வந்து லாக்கு கல் வந்துங்களா, இதை உடச்சி எடுத்துடலாம். ஆனால் வந்து திருப்பி வந்து அந்த கல் வைக்க முடியாது. அதேமாரி வந்து செங்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜன்னல் இங்கே பாருங்கள். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஜன்னல் வச்சிடுறோம். ஜன்னல் வச்சுன்னா பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங்கும் பார்த்துருப்பீங்க. 90% பார்த்தீங்கன்னா இப்படி வரும் கிராக்கு, இப்படி வரும் கிராக்கு. அது நீங்கள் எல்லாத்துலையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இன்டர்லாக் பொறுத்த வரைக்கும் அதுமாரி வந்து கிராக் வந்து 95% வந்து வராது. 95% ஏன் அந்த 5% ஏன் சொல்கிறேன்னா, நம்ம அந்த கல் வைக்கிறப்ப எதனா கிராக் இருந்துச்சுன்னா மட்டும்தான். அது தானாக வந்து இந்த வெயிட்னால் வந்து கிராக்லாம் வந்து சான்ஸே கிடையாது. அதனால் வந்து அந்த 95% நான் சொல்கிறேன் நான். அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவை.
தைரியமாக வந்து நீ கட்டலாம். எஸ், பார்த்தீங்கல்ல இப்போ நம்ம இந்த கிராக்குன்னு சொன்னோம் இல்லையா, ஜன்னல் கிராக்கு வராதுன்னு சொன்னோம் இல்லையா, அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கல் பார்த்தீங்கன்னா ஒத்த கல்லில் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே கல் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 5 அடி உயரம் வச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எங்கன்னா ஒரு அசைவு இதாக பாருங்கள், இதுதான் இந்த பால் நடுவில் இது மட்டும் ஒத்துக்கணும், பால் ஊற்றி வந்து க்ளீனாக பண்ணியிருக்கோம். அதனால் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அதேமாதிரி இந்த பக்கமும் அதேமாதிரி தான், இந்த பக்கம் அதேமாதிரி ஒத்தக்கல் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அதனால் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லாது, ஒத்தக்கல் வச்சா கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கோசம் என்ன பண்ணிடுறோம்னா பாலை ஊற்றி க்ளீனாக வந்து பேக்கிங் பண்ணியிருக்கோம். ஒரு கல்லுக்கு வந்து பாலை ஊற்றி அது மேலே வந்து நம்ம பேக்கிங் பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பயப்படாது, நாளைக்கு வாசுகால் ஜன்னல் கூட உடச்சா கூட, வாசுகால் வச்சு கூட ஜன்னல் உடச்சா கூட எதுவுமே ஆகாது. அதனால் இப்போயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னும் வாசல் வச்சோம்னா இன்னும் லிண்டில் மேலே போட்டு உட்கார வச்சுன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். ஆனால் நீங்கள் பயப்பட. இன்னும் எம்எஸ் சிவில் இன்ஜினியரிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கிற பெல் பட்டனை சேர்த்து அழுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற சிவில் கண்டென்ட் ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.